ஹலோ எவ்ரி ஒன், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் ஏற்கனவே தம்ப்நெயிலில் பார்த்தது தான் சென்னை டு திருநெல்வேலி. ஓகேங்களா, அபவ் 600 கிலோமீட்டர். ஓகேங்களா, சிங்கிள் ரைடு. இப்போ டைம் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக 12:15 12:15 மணி ஆகுது மதியம். இன்றைக்கி டேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 20. இப்போது நம்ம வந்து வாங்க ரைடை ஸ்டார்ட் பையனும் பொண்ணும் ஆக்சுவலாக நம்ம வந்து சென்ட் ஆஃப் பண்ண வராங்க. என்னம்மா? ஓகே, பாய். அஸ்ஸலாமுஅலைக்கும், பாய் அப்போய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து கிலோமீட்டர் ட்ரிப் 0 பண்ணிட்டோம். ஸோ இப்போது நம்ம வந்து ரைடை ஸ்டார்ட் பண்ணலாம். க்ளோஸ் போட்டேன். ஓகே, பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். சரி, ஓகே, பாய். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக அங்கேருந்து 662 கிலோமீட்டர் காட்டுது. நான் இப்போ மவுண்ட் ரோட் டச் பண்ணியிருக்கேன். எல்ஐசி வீட்டிலேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் வந்திருக்கிறேன். இங்கேருந்து 662 கிலோமீட்டரு 12 ஹவர்ஸில் ரீச் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கூகுள் மேப் சொல்லியிருக்கு. கூகுள் மேப் பொய் சொல்லாதுன்னு சொல்லுவாங்க. பார்க்கலாம் நம்ம விஷயத்தில் எப்படி சொல்லுதுன்ட்டு. லிட்டில் மவுண்ட் வந்துட்டோம், சின்னமலை. இப்போ வந்து ஃப்ரெண்டு ஒருத்தரை வந்து மீட் பண்ணிவிட்டு அப்படி கிளம்பணும். சென்னையில் வந்து ஒரு பெரிய டான் அப்படின்னு நாங்கள் சொல்லிக்குவோம். ஆக்சுவலாக அவர் போகிற வழியிலே வந்து ஜஸ்ட் பாய் பாய் மட்டும் சொல்லிட்டு அவர்கிட்ட அப்படி கிளம்பிடுவேன். ஆக்சுவலாக நான் வந்து சொன்ன சென்னை டான்னு நம்ம ப்ரோ தான். ஓகேங்களா, பேர் வந்து மன்சூர் அலிகான் அப்படின்னு நாங்கள் செல்லமாக சேர்த்து வச்சுருப்போம். இவர் தான் ஆக்சுவலாக ஆலந்தூர் மெட்ரோ கார்சனை கரெக்டாக நம்மளுக்கு முன்னாடியே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு. அதுவும் அவருடைய டியூட்டி டயத்தை விட்டுட்டு இந்த டைமில் அவர் வந்து மதியம் மட்டுமே ஒரு 2000 ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய ஆள் சொமேட்டோவில். ஓகேங்களா, ஓகே, அவரை பார்த்து வச்சு மீட் பண்ணிட்டோம். ஸோ ரைடை கண்டினியூ பண்ணலாம். நம்ம பாய் சொல்லிட்டு. ஆமாம் ஆமாம், ரோட்டில் போகிறதெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு போகிறதுக்கு. ஆமாம், உண்மைக்கு தாங்க. நீங்கள் தெரியுறீங்களா? ஃபேஸ் தெரியலையா? இப்படி வச்சா தெரியும்னு நினைக்கிறேன். இல்லை, நான் இப்படி வைக்கும்போது ரோடு மட்டும் தெரியும். இப்படி பார்க்கும்போது தெரியுதா? சிட்டி டிராஃபிக்கெல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே வந்து தாம்பரம் சைடில் வந்துட்டோம். இன்னும் வந்து அடுத்து செங்கல்பட்டை தாண்டிட்டோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட்டு சென்னையினுடைய அந்த இதை விட்டு நம்ம வெளியில் போன மாதிரி தான். சென்னை மிஸ் பண்ணிட்டு போகிறதுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன் அப்படின்னா எனக்கு எல்லா எங்கள் சொந்த ஊர் மாதிரி எனக்கு வந்து சென்னையும் ஏன்னா அதனால் சென்னை மிஸ் பண்ணிட்டு போகிறதுக்கு வந்து மிஸ் யூ சென்னை தான் சொல்லணும். திருச்சி 298 கிலோமீட்டர். ஸோ திருச்சி வரைக்கும் நம்ம வந்து எங்கேயுமே ஸ்டாப் பண்ணாமல் போயிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் டைம் நிறைய சேவ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து நைட்டு 12:30க்கு நான் ரீச் பண்ணணும்னு கூகுளுடைய ஒரு சஜெக்ஷனு. ஆனால் எனக்கு 12:30க்கெலாம் ஆல்ரெடி 10 o'clock லாக்டவுன் வேறு போட்டுருவாங்க. ஒரு வழியாக அடித்து பிடிச்சி நம்ம அப்படியே செங்கல்பட்டெல்லாம் தாண்டி இந்த டிராஃபிக்லலாம் இருந்து கொஞ்சம் வெளியில் வந்துட்டோம். ஆல்மோஸ்ட்டு கொஞ்சம் இதுக்கப்புறமா ரோடு ஃப்ரீயாக இருக்கும்னு நினைக்கிறேன். டைம் கரெக்டாக 2:15 ஆக போகுது. என்னுடைய பைக் டைம் தான் நான் சொல்லிகிட்டே வரேன். ஸோ டைம் கரெக்டாக 2:15. இந்த ஹைவேல வந்து என்ன அப்படின்னா எப்போவுமே நீங்கள் வந்து வண்டி ஓட்டும்போது பார்த்துப்போங்க. இந்த கவர்மெண்ட் பஸ்ஸு, இந்த லாரி, இவங்களாம் வந்து எப்போ லெஃப்ட் ரைட்டு திரும்புவாங்கன்னே தெரியாது. ஏன்னா நீங்கள் வந்து அவர் ரைட்டில் தான் போகிறாங்க, நம்ம லெஃப்ட்டில் போயிடலான்ட்டு போவீங்க. அவங்க டக்குன்னு ஒன்றே லெஃப்ட்டு திரும்பிடுவாங்க. எந்த ஒரு இண்டிகேஷன் கூட கொடுக்க மாட்டாங்க. ஸோ ரொம்ப கவனமாக போங்க அந்த மாதிரி விஷயத்தில். ஓகேங்களா, ஏன்னா வந்து எனக்கு நிறைய அனுபவம் இருக்குது, அதனால நான் சொல்கிறேன். ஓகேங்களா, அப்படியே போய்கிட்டு இருக்கிறோம். ரோடும் இப்போ தான் கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக கிடச்சிட்ருக்கு. ஒரு 100, 95, 100 அப்படியே வந்து மெயின்டைன் பண்ணி ஓட்டிகிட்ருக்குறேன். ஸோ வெயிலும் வந்து ஜாஸ்தி இல்லை இன்றைக்கி வந்து, அதனால் தப்பித்தேன். ஆக்சுவலாக என்ன அப்படின்னா நான் வந்து இன்றைக்கி ரைடு வந்து காலையிலேயே ஸ்டார்ட் பண்ணணும்னு இருந்தாங்க 8 மணிக்கெலாம். ஆனால் வந்து நம்ம எழுந்திரிச்சதே வந்து கொஞ்சம் லேட்டு தான். அதுக்கப்புறமா வந்து குழந்தைங்கக்கிட்டலாம் சென்ட் ஆஃப் பண்ணிட்டு கிளம்புறதுக்குள்ளே வழி அனுப்பி வைக்கிறதுக்குள்ளே நம்மளை வந்து கொஞ்சம் லேட்டாகிடுச்சு. ஓகேங்களா, கொஞ்சம் சென்டிமெண்ட்லாம் கொஞ்சம் நிறைய இருந்துச்சுன்னு வைக்கலாம். அந்த சென்டிமெண்ட்லாம் முடிச்சுட்டு வரதுக்குள்ளே ரொம்ப டைம் ஆகிடுச்சு. அதான் வேறு எதுவும் இல்லை.
அதான் இவ்வளோ டைம் ஆகிடுச்சு. நான் கொஞ்சம் ஒரு 8 o'clock 9 o'clockலாம் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன் அப்படின்னா இந்நேரம் நான் வந்து திருச்சியெலாம் தாண்டி மதுரை கிட்ட போயிட்டு இருந்திருக்கலாம்னு நினைக்கிறேன். எதுவும் நம்ம சொல்ல முடியாது, எல்லாமே இறைவனுடைய நாட்டம். ஓகே, இன்ஷால்லா நம்ம வந்து எத்தனை மணிக்கு ஊர் போய் சேருவோம் அப்படிங்கிறத மட்டும் நம்ம பார்த்துடலாம். அபவ் 600 கிலோமீட்டர், 600 கிலோமீட்டர் ப்ளஸ் ஒரு 40 அல்லது 30 வரும். எனக்கு அதான் மெயினில் இருக்குது. ஸோ பார்த்துடலாம் இன்றைக்கி எத்தனை கிலோமீட்டர் வருது, எவ்வளோ நேரத்தில் நம்ம ரீச் பண்ணுறோம், எங்கெல்லாம் வந்து ஸ்டாப் போட்டோம் அப்படின்றதையும். நம்ம ரைடில் வந்து இது வரக்கூடியது வந்து 2வது டோல்கேட்டு. விழுப்புரம் வந்து இன்னும் ஒரு 25 கிலோமீட்டர் இருக்குதுன்னு போட்டிருந்தாங்க. நம்ம வீட்டில் இருந்து கரெக்டாக 125 கிலோமீட்டர் வந்திருக்கோம். இன்னும் ஒரு 25 கிலோமீட்டர் வந்துட்டோம் அப்படின்னா 150 கிலோமீட்டரில் விழுப்புரம் ரீச் ஆகிடுவோம்னு நினைக்கிறேன். நான் வந்து இந்த ஈசிஆர் சைடோடு தான் வரலாம் அப்படின்ட்டு இருந்தேன். பாண்டிச்சேரி அந்த தஞ்சாவூர் சைடு அப்படி வெளில வரலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா பண்ணியிருந்தேன். ஆனால் வந்து டைம் அதுக்கு கொஞ்சம் அதிகமாக எடுக்கும். அதனால தான் சரி பார்த்தேன். ஓகே, இன்றைக்கி வந்து எனக்கு கொஞ்சம் வீட்டுக்கு அதாவது டேரெக்டாக ஊருக்கு போயாகணும். அதனால் வந்து நம்ம சரி போயிடலாம். நெக்ஸ்ட் டைம் நம்மளுக்கு சான்ஸ் கிடச்சிச்சு அப்படின்னா நம்ம அந்த ரூட்டில் ஒரு நாள் வரலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான். நம்ம வந்து விழுப்புரம் தாண்டினோடனே எங்கேயாவது ஒரு நல்ல பிளேஸாக இருந்துச்சு அப்படின்னா நிறுத்திட்டு ஒரு டீ சாப்பிட்டுக்கலாம். நான் வந்து திருச்சியில் தான் ஸ்டாப் பண்ணணுன்னு இருந்தேன். ஆனால் பட் கொஞ்சம் அந்த பேட்ரி சார்ஜர்லாம் எடுக்க வேண்டியதாக இருக்குது. அதனால் வந்து கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் செட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் அல்லது ஒரு 10 மினிட்ஸ் ரிலாக்ஸ் பண்ணிட்டு அப்படியே கிளம்பிட வேண்டியதான். வேறு எதுவும் இது இல்லை, பார்க்கலாம். முன்னாடி போகக்கூடிய இந்த மெர்சிடிஸ் பென்ஸை வந்து ஆக்சுவலாக நானும் ஓவர்டேக் பண்ணுறேன். அவர் கொஞ்ச நேரத்தில் என்ன ஓவர்டேக் பண்ணிடுறாரு. இப்படியே வந்துட்டு இருக்கிறாரு. அவரும் வந்து சென்னையிலேருந்து. அவர் ஆக்சுவலாக எந்த ஊருக்கு போகிறாருன்னு தெரியல. TN30 அந்த மெர்சிடிஸ் பின்னாடியே தான் நானும் வந்து ரொம்ப நேரமாக வந்துட்டுருக்கிறேன். அவர் ஓவர்டேக் பண்ணுறாரு. இப்போது டோல்கேட் வந்துடுச்சு. நம்மளோட 3வது டோல்கேட் இது, விக்ரவாண்டி டோல்கேட்டுன்னு நினைக்கிறேன். மேபி இதில் நான் அவரை கண்டிப்பாக ஓவர்டேக் பண்ணிவிடுவேன். அடுத்து அவர் என்ன ஓவர்டேக் பண்ண வருவார், பாருங்கள் நீங்களே. ஓகே, இது நம்ம ரைட்டில் வந்து இது வந்து 3வது டோல்கேட்டுங்க. ஓகே, அதாவது இது வந்து நம்மளுக்கு 84 கம்மி பண்ணால், பட் 84லாம் வராது. அங்கேருந்து ஒரு 70 கிலோமீட்டர் வச்சா கூட நம்மளுக்கு வந்து இன்னும் வந்து பாருங்கள். இப்போ அந்த மெர்சிடிஸ் சொன்னல, அவர் வந்து மறுபடியும் ஓவர்டேக் பண்ணிட்டாரு. இப்படியே தான் போகிறோம் 2 பேருமா. ஒரு வழியாக விழுப்புரம் தாண்டிட்டோம். நம்ம வந்து கரெக்டாக வீட்டில் இருந்து நம்ம வந்து 170 கிலோமீட்டர் வந்திருக்கோம். கிளைமேட்டும் கொஞ்சம் நல்லாவே இருக்குது. ஓவராக வெயில் அடிக்குன்ற மாதிரி நான் நினச்சேன். மதிய நேரத்தில் கிளம்புறோம், சூடு அதிகமாக இருக்குன்ற மாதிரி நினச்சேன். ஆனால் அந்தளவுக்கு எதுவும் இல்லை, வெயில் தெரியல. நானும் வந்து ஜாக்கெட் போட்டிருக்கிறேன். அதனால் எனக்கு ஒன்றுமே தெரில. உளுந்தூர்பேட்டை பார்த்திங்கன்னா 26 கிலோமீட்டர். ஸோ நம்மளுடைய அடுத்த ஸ்டாப் வந்து உளுந்தூர்பேட்டையில் தான் நான் நிறுத்தலாம்னு வச்சுக்கலாம். அடுத்த ஸ்டாப் மீன்ஸ் நம்மளுடைய ஃபஸ்ட்டு ஸ்டாப்பே வந்து உளுந்தூர்பேட்டையில் தான் நிறுத்தலான்ட்டு இருக்கிறேன். ஏன் அப்படின்னா வந்து நான் வந்து 200 கிலோமீட்டருக்கு அபோவ் ஆகிடும். ஸோ ஒரு 3 பிரேக் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால தான் மதுரை வந்து இங்கேருந்து 276 கிலோமீட்டர் வருது. ஸோ நம்ம போயிட்டோம் அப்படின்னா அதுலேருந்து ஒரு 250 கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு அடுத்த நம்மளுடைய பாயிண்ட் வந்து ஸ்டாப் பாயிண்ட்டாக நம்ம வந்து மதுரையில் ஸ்டாப் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா. பட்டு இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம் எப்படின்ட்டு. நம்ம எதையுமே ஊர்ஜிதமாக சொல்ல முடியாது. திடீர்னு கொஞ்சம் ஸ்ட்ரெச் நல்லா கிடைக்கிது. அப்படியே கொஞ்சம் இழுத்து போகிறதுக்கு ஓகேவாக இருக்குது. திடீர்னு பார்த்திங்கன்னா அப்படியே ரோடும் வந்து நம்மளுக்கு ஒரு கம்ஃபர்டபுளாக இல்லை எடுக்கிறதுக்கு. அதே சேம் டைம் வந்து நம்மளுக்கு என்ன சொல்கிறது, வண்டியும் வந்து அதிகமாக வர மாதிரி வந்துடுது. அதனால் ஒரு 80-90க்கு ஸ்லோ பண்ணிடுறோம். இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் குறைச்சிச்சு அப்படின்னா எடுத்து ஓட்டுறதுக்கு நல்லாயிருக்கு. நாம் எதிர்பார்த்த உளுந்தூர்பேட் டோல்கேட் வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து கடை ஏதாவது நல்ல கடையாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சு அப்படின்னா ஓரமாக நிறுத்திட்டு ஒரு ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் நம்ம வந்து ரிலாக்ஸ் பண்ணுறோம். ரிலாக்ஸ் பண்ணிட்டு கிளம்புறோம். ஓகேங்களா. இது வந்து நம்மளுடைய 4வது டோல்கேட்டுங்க. ஓகேங்களா. இங்கே வந்து டீ ஷாப்லாம் இருக்குது.
நம்ம பிரேக் முடிச்சுட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு கிளம்பிட்டோம். கரெக்டாக நம்ம வீட்டில் இருந்து 200 கிலோமீட்டர் வந்திருக்குது பார்த்துக்குங்க. இந்த லொக்கேஷன் கரெக்டாக எக்ஸாக்டாக வந்திருக்குது. ஸோ டைம் பார்த்திங்க அப்படின்னா 4 மணி ஆயிடுச்சு. நம்ம வந்து உளுந்தூர்பேட்டை தான் கிராஸ் பண்ணுறோம். உங்களுடைய அடுத்த ரெஸ்ட்டு பாயிண்ட் எங்கே போடலாம் அப்படின்னா மதுரையில் போடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா. மதுரையில் நிறுத்தலாம் அப்படின்னு. ஆனால் வந்து எவ்வளோ டைம் எடுக்கும் அப்படின்றது தெரியல. நம்ம எத்தனை மணிக்கு மதுரை போய் சேருவோம் அப்படிங்கிறதையும் கெஸ் பண்ண முடியல. பார்க்கலாம். நம்ம வந்து சீக்கிரமாக மதுரை போய் சேர்ந்துட்டோம் அப்படின்னா நம்ம அங்கேருந்து கூட நம்ம வந்து ஒரு திருச்சியை சீக்கிரமாக கிராஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம அதிலேருந்து கரெக்டாக மதுரை வந்து ஒரு வித்தின் ஒரு 1.5 ஹவரில் போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். திருச்சி டு மதுரை. ஒரு ஸ்ட்ரைட் ரோடுங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டருக்கு அப்படியே 2-3 கிலோமீட்டருக்கு மேலே இருக்குன்னு நினைக்கிறேன். ஸ்ட்ரைட்டாக வந்துக்கிட்டே இருக்கிறேன் நானும். இப்போ பாருங்கள் எவ்வளோ தூரத்துக்கு, இங்கே பாருங்கள் எவ்வளோ தூரத்துக்கு அப்படியே இன்னும் ஸ்ட்ரைட்டாக வருதுங்க. எந்த ஒரு பெண்டுமே இல்லாமல் அப்படியே ஸ்ட்ரைட்டாகவே இருக்குது. கிட்டத்தட்ட நானும் ஒரு 3-4 கிலோமீட்டர் கிட்ட வந்துட்டேன். சேப்பாக்கம்னு போட்டிருக்காங்க. இந்த ஊருக்கு பேர் வந்து இந்த இடத்துக்கு பேர் சேப்பாக்கமா. எனக்கு சேப்பாக்கம்னு ஒன்றா எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சேப்பாக்கம், நாங்கள் இருக்கிறது சேப்பாக்கம் தொகுதி தான் அங்கே இருக்கிறது. அந்த ஞாபகம் வந்துருச்சு, என்னடா இது சேப்பாக்கமா அப்படின்னா நம்மளுடைய 5வது டோல்கேட்டு. நம்ம வந்து டீ பிரேக் எடுத்துகிட்டு வரக்கூடிய ஃபஸ்ட்டு டோல்கேட் இது தான். டைம் கரெக்டாக இப்போது 5:15 ஆயிடுச்சு. நம்ம வந்து வீட்டில் இருந்து கரெக்டாக 310 கிலோமீட்டர் ட்ரைவ் பண்ணி வந்துட்டோம். இன்னும் திருச்சிக்கு வந்து 10-15 கிலோமீட்டர் இருக்குதுன்னு நினைக்கிறேன். நம்ம வந்து திருச்சிக்கு ரொம்ப பக்கத்தில் வசூல் மையம் வந்துருச்சு. டோல்கேட்டு இது நம்மளுடைய 6வது டோல்கேட். அப்போ வந்து நீங்கள் சென்னையிலேருந்து திருச்சிக்கு வரணும் அப்படின்னா 6 டோல்கேட் நீங்கள் கண்டிப்பாக வந்து கப்பம் கட்டி ஆகணும். ஓகேங்களா, அதை பார்த்துக்குங்க. ஆனால் திருச்சிக்கு வரதுக்கு இதான் லாஸ்ட்டு டோல்கேட். இதுக்கப்புறமா திருச்சி வரைக்கும், அதாவது திருச்சி உள்ளே போகிறதுக்கு வந்து டோல்கேட் இருக்காது. இதுதான் லாஸ்ட்டு. காவேரி ஆற்று பாலம் தண்ணி நிறைய போகுதுன்னு நினைக்கிறேன். தண்ணி நிறைய போகுது. கேமராவில் தெரியுதான்னு தெரியலீங்களா. டைம் வந்து கரெக்டாக 5:40 ஆயிடுச்சு. நம்ம வந்து திருச்சியெல்லாம் விட்டு வெளியில் வந்துட்டோம். பஞ்சப்பூர் அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் கிராஸ் பண்ணுறோம். நம்மளுக்கு வந்து பெட்ரோல் ஒரு பாயிண்ட் தான் இருக்குது. ஸோ வரக்கூடிய எந்த பெட்ரோல் பங்காக இருந்தாலும் நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃபியூல் ஃபில் பண்ணிக்கலாம். ஓகே, இங்கே வந்து ஒரு பாரத் பெட்ரோல் பங்க் இருக்குது. இதில் பெட்ரோல் முதல்ல ஃபஸ்ட்டு ஃபில் பண்ணிக்கலாம். நம்ம கார்டு ஓகேங்களா. டேங்க் ஃபில் பண்ணுங்கள். டேங்க் ஃபில் பண்ணுங்கள். கரெக்டாக 1122 ரூபாய்க்கு பிடிச்சிருக்கு. 11 லிட்டர் மைலேஜ் கிடைக்கிறது. ஒன்லி 30 கிலோமீட்டர் அல்லது ஒரு 31 கிலோமீட்டர் தான் மைலேஜ் கிடைக்குது. பட் இந்த ஸ்பீடுக்கு, நம்ம வந்த ஸ்பீடுக்கு எல்லாம் 100, 120 வந்த ஸ்பீடுக்கு கிடச்சிக்கலாம். இருட்டிருச்சு. டைம் கரெக்டாக 6:45 ஆயிடுச்சு. இன்னும் வந்து மதுரைக்கு வந்து 45 கிலோமீட்டர் இருக்குது அப்படின்னு சொல்லி போர்டு வச்சுருந்தாங்க. நம்ம வந்து கரெக்டாக இப்போ மதுரை வந்துட்டோம்னு நினைக்கிறேன். மதுரைக்கு கரெக்டாக இன்னும் வந்து ஒரு 5 கிலோமீட்டரோ 8 கிலோமீட்டரோ இருக்குன்னு நினைக்கிறேன். கரெக்டாக ஆல்மோஸ்ட் கிட்ட வந்துட்டோம்.
டைம் பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக 7:30. நம்ம வந்து கரெக்டாக 450 கிலோமீட்டர் நம்ம வந்து ரீச் பண்ணியிருக்கிறோம் வீட்டில் இருந்து கிளம்பி வந்ததுலேருந்து. இப்போ பார்த்திங்க அப்படின்னா வந்து கொஞ்சம் ஸ்லோவாகிடுச்சு ரைடு. என்ன காரணம் அப்படின்னா பார்த்திங்களா, இதுதான் நான் வந்து கொஞ்சம் நேரமாக ஒரு 60-50லே வர வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் ஆகிட்டு கொஞ்சம் ரோடு டிவேஷன் இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து கரெக்டாக நம்மளுக்கு ஓட்டுறதுக்கும் வந்து இது இல்லாமல் இருந்துச்சு, கொஞ்சம் டிராஃபிக் மாதிரி இருந்துச்சு. நைட்டு விஷுவலில் சரி நம்ம சேஃபாக ரைட் பண்ணிக்கலாம் அப்படின்றதுனால தான் ஒரு 1/2 hour கிட்ட நம்மளுக்கு இதாகிடுச்சு. சரி ஓகே, நம்ம ஒன்றும் அவசரமாக போய் எதுவும் பண்ண போகிறதுக்கு இல்லை. ஓகே, இப்போ மேலூர் டோல்கேட் இது வந்து நீங்கள் மதுரைக்கு வரணும் அப்படின்னா இதுதான் வந்து லாஸ்ட் டோல்கேட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலூர் டோல்கேட் நம்ம மேலூரில் கிராஸ் பண்ணிட்டோம். இருந்தாலும் இது வந்து டோல்கேட் வந்து மேலூர் டோல்கேட்டுங்குவாங்க. மேலூருக்கும் மதுரைக்கும் சென்ட்ரல் பிளேஸில் வரும். இது வந்து நம்மளுடைய 7வது டோல்கேட். ஓகேங்களா, இப்போ வந்து நம்ம 7 டோல்கேட் நம்ம வந்து கிராஸ் பண்ணியிருக்கிறோம். இந்த மதுரையிலேருந்து திருமங்கலம் போகிறதுக்குள்ளே ஒரு இதோட 3வது டோல்கேட்டுன்னு நினைக்கிறேங்க. எல்லா டோல்கேட்லேயும் காசு வாங்குவாங்களா அல்லது மொத்தத்தில் ஒரு டோல்கேட்டில் மட்டும்தான் காசு வாங்குவாங்களா அப்படின்றது தெரியல. இப்போது திருமங்கலம்லாம் தாண்டிட்டோம். இப்போ வந்து கன்னியாகுமரி டு பெங்களூர் ஹைவே, பெங்களூர் டு கன்னியாகுமரி அப்படி சொல்லலாம். அந்த ரோட்டில் நம்ம வந்து டச் பண்ணி அதில் வந்துட்டுருக்குறோம். இப்போ நம்மளுக்கு வந்து எக்ஸாக்டாக ஒரு 140 கிலோமீட்டர் வீட்டுக்கு காட்டுது. 2.5 மணி நேரம் ஆகும்னு கூகுளுடைய ஒரு சஜெக்ஷனு. முட்டாள், நீங்களே பார்த்துருப்பீங்க எப்படி வரான் பார்த்தீங்களா. ஓகே, இப்போ நம்ம வந்து விருதுநகர்லாம் தாண்டி சாத்தூர் பக்கத்தில் வந்துட்டோம். கரெக்டாக துலுக்கர்பட்டிலாம் தாண்டிட்டோம். தாண்டி இப்போ அப்படியே வந்து ரோட்டில் போயிட்டுருக்கோம். உண்மையிலே சம்மர் ரோடுங்க. அந்த மதுரையிலேருந்து திருநெல்வேலி போகக்கூடிய ரோடு வந்து எப்போவுமே நம்மளுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வந்து ரோடும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், அதே டைமில் வந்து ரோடு நல்லாயிருக்கும். ஓகேங்களா, அந்த அதாவது நார்த் தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி இங்கே இருக்காது, கொஞ்சம் நல்லாயிருக்கும் ரோடு. ஒரு டீ பிரேக் போடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. ரொம்ப நேரமாக வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிறேங்க, முடியலைங்கிற விஷயம். கால்லாம் வலிக்கிற மாதிரி இருக்குது. எங்கேயாவது கொஞ்சம் நிறுத்திட்டு ஒரு 5-10 minutes நம்ம பிரேக் பண்ணிவிட்டு போனோம் அப்படின்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிரேக் எடுக்கக்கூடிய நேரம் நெருங்கிடுச்சு. பக்கத்தில் அங்கே ஏதாவது ஒரு நல்ல இடம் வந்துச்சு, நல்ல டீ ஷாப் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து நிறுத்திடலாம். 8வது டோல்கேட்டுங்க. ஓகேங்களா, ஏன்னா 8 இல்லை 9வது டோல்கேட்டு. இடையில வந்து 2 டோல்கேட்டை நான் வந்து கேமரா ஆன் பண்ணல. என்ன காரணம்னா ஃபோன் பேசிகிட்டு இருந்தேன், அதனால் வந்து ஃபோன் வந்ததுனால வீடியோ ஆன் பண்ணல. இது வந்து நம்மளுக்கு வந்து 9வது டோல்கேட். அங்கேருந்து வரும்போது டோலில் இது நம்பர் 9. இங்கெல்லாம் எதுவும் நிறுத்துகிற மாதிரி ஐடியா இல்லை. இப்போ வந்து இங்கே ஸ்ரீகிருஷ்ணா பால் பண்ணை இருக்குது. ஸ்ரீகிருஷ்ணா பால் பண்ணை இங்கே நிறுத்தலாம். நான் நிறுத்திட்டு ஒரு 5 minutes. இப்போ டைம் பார்த்திங்கன்னா கரெக்டாக 9 o'clock. நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கு இன்னும் 73 கிலோமீட்டர் தான் இருக்குது. ஸோ அங்கே வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு 5-10 minutes பிரேக் பண்ணிவிட்டு பிரேக் எடுத்துகிட்டு போகலாம். கிருஷ்ணா பால் பண்ணையில் ஒரு காஃபி குடிச்சிட்டேன், அவ்வளோதாங்க. அப்படியே வண்டி ஸ்டார்ட் பண்ணலாம். மணி 9. ஆக்சுவலாக அந்த டைமுக்கு ஒரு 10 minutes டிஃப்ரெண்ட்டுன்னு சொல்லியிருந்தேன். கரெக்டாக நம்ம வந்து 10 minutes பிரேக் எடுத்துருக்குறோம். இந்த 10 minutesல ஒரு காஃபி குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு, ஆக்சுவலாக அந்த ஹெல்மெட்டில் உள்ள அந்த வைசரில் வந்து நிறைய டஸ்ட் இருந்துச்சு. அந்த சின்ன சின்ன கொசுலாம் வந்து அதுலேயும் அடுத்து வந்து கேமரா லென்ஸ்லேயும் பட்டிருந்துருக்கு. அது இல்லாமல் வந்து நம்மளுடைய என்ன சொல்கிறது, சைடில் கோப்ரோவில் ஃபுல்லாக வந்து சின்ன சின்ன கொசுவாக இருந்திருக்கு. அது அத்தனையும் கொஞ்சம் தொடச்சி க்ளீன் பண்ணிவிட்டு ஹெல்மெட்டோடைய வைசரே வந்து தொடச்சி க்ளீன் பண்ணிட்டேன். இப்போது ஓட்டுறதுக்கு செம்ம சூப்பராக இருக்குது. எனக்கு வந்து நல்ல லாங்காக வந்து நல்ல ஒரு ஃபோக்கஸ் இருக்குது. வந்து இப்போது கரெக்டாக தாளையத்துக்கிட்ட வர போகிறோம். தாளையத்து, அதுக்கப்புறமா நம்ம ஹைவே விட்டு இறங்கிடுவோம்.
ஹைவே விட்டு இறங்கிட்டோம் அப்படின்னா, நீங்கள் என்னுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே கூட இருக்கக்கூடிய பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. திருநெல்வேலி தாமிரபரணி ஆற்று பாலம். ஓகே, நம்ம வந்து வெற்றிகரமாக திருநெல்வேலி வந்து சேர்ந்துட்டோம். திருநெல்வேலி வண்ணாரப்பேட்டை பிரிட்ஜு. ஸோ புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம வந்து சேஃபாக அங்கே வந்து சேர்ந்ததுக்கு இறைவனின் அருளால் நம்ம வந்து நல்லபடியாக வந்து திருநெல்வேலி வந்து சேர்ந்துட்டோம். தேங்க் காட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து சென்னையில் வீட்டில் இருந்து எடுத்து எங்கள் வீட்டுக்கு இங்கே வரத்துக்கு, திருநெல்வேலிக்கு வரத்துக்கு வந்து கிட்டத்தட்ட 635 கிலோமீட்டர் வருது. ஓகேங்களா, 634.3 ஓடிடுச்சு. ஸோ இப்போ வீட்டுக்கு போகிறதுக்கு இன்னொரு 1 கிலோமீட்டர் பேலன்ஸ் இருக்குது. எக்ஸாக்டாக 635 கிலோமீட்டர் வருது பார்த்திங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் என்னுடைய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடக்கூடிய அடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். டாடா, பாய் பாய். இன்னும் சற்று நேரத்தில் வீடு வந்து சேர்ந்துருவேன்.